கடல் குதிரை. இந்த உலகத்தில் வித்தியாசமான பண்பு கொண்ட உயிரினம் என்னென்னலாம் இருக்குது. அந்த மாதிரி கடல் குதிரையும் ஒரு வித்தியாசமான உயிரினம். எந்த அளவுக்கு வித்தியாசமானதுன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினத்திலும் பெண்கள் தான் கருத்தரிப்பாங்க. ஆனால் இந்த கடல் குதிரை இனத்தில் மட்டும் ஆண் இனம்தான் கருத்தரிக்குது. நம்ம நிறைய சீஸ் வகைகளை பார்த்துருப்போம். ஆனால் இந்த வித்தியாசமான சீஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படி என்னதான் இந்த சீஸில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது கழுதை பால்லேருந்து தயாரிக்கப்படுறதுனால இது ஒரு விலை உயர்ந்த சீஸாக கருதப்பட்டுருக்கு. எகிப்தியர்களின் செல்ல பிராணிகள். பழங்காலத்தில் பிரபலமான நாகரிகத்தில் ஒன்றா எகிப்து நாகரிகம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் எகிப்திய மக்கள் செல்ல பிராணிகளாக சிறுத்தைகளை வளர்த்துட்டு வந்தாங்க. இதை பற்றி கேள்விப்படும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குதுல்ல. துபாயில் உள்ள வழக்கம் அப்படின்னு தாங்க துபாயில் வழக்கம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஒருத்தவங்க பொதுவாக சந்திச்சுக்கும் போது கை கொடுப்போம், இல்லை கட்டி அனுப்போம். ஆனால் துபாயில் அப்படியே இதுக்கு மாறாக அவங்க மூக்குகளை பயன்படுத்துகிறாங்க. மூக்குகளையா எப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கை குலுக்கிறதுக்கு பதிலாக அவங்க மூக்குகளை குலுக்குறாங்க. நன்னீரின் அளவு அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த உலகத்தில் எவ்வளவோ தண்ணி பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதில் நன்னீரும் ஒன்று தான். இந்த உலகத்தில் இருக்கிற நன்னீரில் கிட்டத்தட்ட 69% பனிக்கட்டிகளில் தானே இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கொசுக்களை பற்றி தான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கொசுக்களும் மனிதர்களை கடிக்கிறது இல்லை. குறிப்பாக ஆண் கொசுக்கள் மனிதர்களை கடிக்காது. ஏன்னா அவற்றுக்கு இந்த இரத்த உறிஞ்சுகளே கிடையாது. பெண் கொசுக்கள் மட்டும்தான் மனிதர்களை கடிக்கும். அவங்க முட்டையறத்துக்கு புரதம் தேவைப்படுது இல்லையா? அதனால நம்ம ரத்தத்திலிருந்து புரதத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது வித்தியாசமாக தூங்குற விலங்கை பற்றி தான். அதாவது டால்ஃபின்களை பற்றி தான். இந்த டால்ஃபின்கள் தூங்கும்போது ஒரு கண்ணை திறந்தும் இன்னொரு கண்ணை மூடி வச்சுட்டு வித்தியாசமான முறையில் தான் தூங்குமோ. இதுக்கான காரணம், நம்ம போல் 2 கண்களையும் மூடி தூங்கினா அது மூச்சு திணறி இறந்துருமா. ஏன்னா நம் மூளை போன்ற அவற்றின் மூளை தன்னிச்சையாக செயல்படாது. அப்படியே 2 கண்ணை மூடி தூங்கினாலும் அதோட மூளை செயலிழந்து விடுமா. அது தூங்கும் பொழுது மூளையின் ஒரு பகுதியை மட்டுமே தூங்க அனுமதிக்குதான். வலது மூளை உறங்கினால் இடது கண் திறந்திருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி நடக்குமாங்க. புவி ஈர்ப்பு விசை குறைவான இடம். கனடா நாட்டில் ஹட்சன் பே அப்படிங்கிற இடத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு புவி ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்குமாங்க. இதுக்கு காரணம், அங்கே இருக்கிற பனிக்கட்டி உருகியதால் பூமியில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது நம்மளை ஆச்சரியத்தில் ஆழ்த்துதில்ல. இறப்பே இல்லாத உயிரினம் என்னங்க ஆச்சரியமாக இருக்கா? அதுதாங்க ஜெல்லி ஃபிஷ். இந்த மீனுக்கு இறப்புங்கிறதே கிடையாதான். இதை கடலில் விட்டு வெளியே எடுக்கிற வரைக்கும் இறக்கவே இருக்காதான். ஆனால் கடல்லேருந்து வெளியே எடுத்துட்டா இது உடனே இறந்துருமா. ஏன்னா இதோட உடம்புல 90% நீரால் தான் இருக்குது. அதனால இந்த மீன் வெயிலில் பட்டுச்சுன்னா உடனே நீராவியாக மாறி இறந்துருமா. இரவே இல்லாத நாடு. ஐரோப்பாவில் வடக்கு பகுதியாக இருக்கிற நார்வேயில் ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் 5 மாதத்துக்கு சூரியன் மறையிறதே இல்லையா. அதாவது இரவே கிடையாதான். இது ஆர்டிக் பகுதிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நடக்குது. இதோட காரணமாக பூமி சுத்தினாலும் கூட இதோட அச்சில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அதனால கோடை காலத்திலிருந்து அந்த நாட்டில் சூரியன் 24 மணி நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கும்.